ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ரோஜா சீரியல் ஆக்டர் சிப்பு அண்ட் பிரியங்கா அவங்க அப்டேட் பண்ண விஷயங்கள் கூடவே அவங்க ஃபேன் பேஜில் வந்த சூப்பரான மொமெண்ட்ஸ்லாம் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கீழே தெரியிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 86% ஆஃப் த பீப்புள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கும் ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நம்ம சிப்பு இந்த க்யூட்டான பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஃபோட்டோவில் பாட்டிலில் கேட்ச் பிடிக்கிற மாதிரி பிளேஃபுல்லாக ஒரு கிளிக் எடுத்திருக்காரு. பார்க்குறதுக்கு ரொம்பவே கிட்டிஷாக இருக்காரு. இந்த ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணி when someone compliments me on my physique, positive attitude and enthusiasm, I walk on air the rest of the day அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. கூடவே நம்ம சிப்புவோட ஃபேன் பேஜில் கொஞ்சம் அழகான பிக்சர்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் ஸ்மைலிங் ஃபேஸோட கேண்டிட்டாக ஒரு கிளிக் எடுத்திருக்காரு. பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்காரு. இந்த ஃபோட்டோ அர்ஜுன் போஸ்ட் பண்ண ஃபோட்டோவோட நெக்ஸ்ட் போஸ்ட் தான். இந்த ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணி ஸோ க்யூட் எக்ஸ்பிரஷன் அண்ட் ஸ்மைல் ஹேண்ட்ஸம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் கூலர்ஸோட செம்ம ஸ்டைலாக ஒரு சூப்பரான போஸ்ட் கொடுத்து கிளிக் பண்ணியிருக்காரு. பார்க்குறதுக்கு செம்ம மாசாக இருக்காரு. இந்த ஃபோட்டோவில் கேஷுவலாக நேச்சுரல் ஏரியாவில் கூலாக ஒரு கிளிக் எடுத்திருக்காரு. பார்க்குறதுக்கு ரொம்பவே ஸ்மார்ட்டாக இருக்காரு. கூடவே இந்த ஒரு பிக்சரையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ ஃபுல் லுக் தெரியற மாதிரி கேஷுவலாக ஒரு கிளிக் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு சார்மிங்காக இருக்கார். இந்த ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணி சார்மிங் ஹீரோ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் ரெண்டுமே த்ரோபேக்ஸ் பிக்சர்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே சைல்டிஷாக இருக்கார் நம்ம அர்ஜுன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பிரியங்கா இந்த க்யூட்டான பேரட் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஸ்கையோட பேக்ரவுண்டில் ஒரே ஒரு பேரட் உட்காந்துருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நேச்சுரல் ரெயின்ஃபால் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவும் இப்போ உங்களுக்காக. இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணி ரெய்னிங் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பிரியங்காவோட ஃபேன் பேஜில் இந்த க்யூட்டான கொலாஜ் எடிட் பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. கூடவே வாட்ஸ்அப் ஹார்ட்ஸ் கூட அவங்க காஸ்டியூமை கம்பேர் பண்ணி ஒரு கொலாஜ் வீடியோவும் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோ உண்மையிலுமே வேறு லெவல் இருக்குது. நீங்கள் எந்த ஹார்ட் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கீழே தெரியிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.